ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உருண்டை குழம்பு. பருப்பு உருண்டை. அரை கப் பருப்பு, அரை கப் கடலப்பருப்பு ரெண்டையும் ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு அரைச்சிட்டேன். ஒன்று பாதி மாடு அரைக்கலாம், மையாக அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். அப்புறம் தனியா 2 ஸ்பூனு, ஜீரகம் 1 ஸ்பூன், சோம்பு 1 ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன் எல்லாத்தையும் லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு அது பொடி பண்ணி ஓரமாக வச்சுக்கணும். அப்புறம் வெங்காயம் தக்காளியும் கூட கெசா அப்படி இல்லையா எள் போட்டு அது ஒரு பக்கம் அரைச்சி வச்சுக்கணும். எல்லா விழுதையும் ஊற்றிட்டு கடாயை வச்சு எண்ணெய், கடுகு, சோம்பு, ஜீரகம், ஒரே ஒரு பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன் வாசனைக்கு. அப்புறம் அந்த விழுதெல்லாம் போட்டு வெங்காயம், ஒரு தக்காளி ஒரு வெங்காயம் வதக்கிட்டு அந்த விழுது நம்ம பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, தனியா, ஜீரகம், சோம்பு, வெந்தயம் அதையும் போட்டுடணும். அந்த பொடியும் போட்டுடணும். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு அதையும் போட்டு அரைச்சி ஊற்றிடணும். தேவையான அளவு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், பெருங்காயம் போட்டுட்டு உருண்டை நம்ம மாவை அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை பிடிச்சி போட்டுட்டா உருண்டை குழம்பு ரெடி. பாய், தேங்க்யூ.